என்னோடய ஹோம் தியேட்டர் செட்டப்புக்காக நான் வாங்கியிருக்க சப்வூஃபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ஒரு நல்ல குவாலிட்டியான டைனாமிக் பேலன்ஸ் உள்ள ஒரு டிரைவர் கொடுத்துருக்காங்க. இந்த சப்வூஃபரில் பவர் போர்ட் பேஸ் வெண்ட் கொடுத்துருக்கிறதுனால இதோட பேஸ் வந்து எஃபர்ட்லெஸ்ஸாக இருக்கும். இது ஒரு ஃப்ரண்ட் ஃபயரிங் சப்வூஃபர்ன்றதுனால முன்னாடி உட்காந்துருக்கும் போது இந்த பேஸை வந்து நம்ம செம்மையாக ஃபீல் பண்ண முடியும். இதோட பவர் அவுட்புட் வந்து ஸ்டார்டிங்கில் 100 வாட்ஸும் பீக்கில் 200 வாட்ஸ் வரலும் கொடுக்கும். இதோட டிரைவர் பார்த்தீங்க அப்படின்னா பாலிப்ரோபலைன் டைனாமிக் பேலன்ஸ்டு அண்ட் கிளிப்பல் ஆப்டிமைசேஷன் டிரைவராக பண்ணியிருக்காங்க. இதை தொட்டு பார்க்கும்போது அதோட குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங்கை நல்லா உணர முடியுது. இது வந்து ஒரு ஆக்டிவ் சப்வூஃபர். இது உள்ளாரே வந்து ஆம்பிளிஃபையர் சிஸ்டம் எல்லாமே இன்பில்ட்டாக கொடுத்துருப்பாங்க.